டாக்டர் எனக்கு வாயை திறக்கிறப்ப மூடுறப்ப இந்த இடத்துல ஒரு நாய்ஸ் வருது, ஒரு கிளிக்கிங் நாய்ஸ் வருது. அதுக்கு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஒரு ஜாயிண்ட் தான், இந்த டெம்பரோ மேண்டிபுலர் ஜாயிண்ட் சொல்லுவோம். இதுல கிளிக்கிங் நாய்ஸ் வருதுன்னா உங்க கடிமானம் வந்து ப்ராப்பரா இல்லைன்னு அர்த்தம். இது எப்ப நடக்கும்னு பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த டைம் பல்லு கோணல் மாடலா இருந்தா இது நடக்கும். ஆனா காமனா நாங்க பாக்குறது ஒரு பல்லை எடுத்து நீங்க பல்ல கட்டாம இருந்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம்னால இந்த டெம்பரோ மேண்டிபுலர் ஜாயிண்ட் ப்ராப்ளம் வரது சான்ஸ். இது மெனி டைம்ஸ் பல்லெல்லாம் எடுத்து பல் செட் வச்சிருக்கிற பேஷண்ட்ஸ் நான் பார்த்திருக்கேன். அதை வந்து சிம்பிளா நம்ம இம்ப்ளான்ட்ஸ் ஆல் ஆன் 4 ஆல் ஆன் 6 பண்ணி பெர்மனன்ட் பல்ல கொடுத்ததுக்கு அப்புறம் இது கம்ப்ளீட்டா ரிசால்வ் ஆவறதையும் நான் பார்த்திருக்கேன். சோ உங்களுக்கு ஜாயின்ட்ல இருந்து கிளிக்கிங் நாய்ஸ் மாதிரி வருதுன்னா டெஃபினட்டா வாயில பல்லுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. உங்க டென்டிஸ்டையோ இம்ப்ளான்டாலஜிஸ்டையோ உடனே மீட் பண்ணுங்க. ஒன்ஸ் அகைன் உங்களுடைய நண்பன் டாக்டர் பிரேம் அலெக்ஸ் லாரன்ஸ்.